நாங்கள் வந்து இன்னைக்கு 0 இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஃபெவிகாலு வேஸ்ட் பேப்பர் இது வச்சு நாங்கள் இன்னைக்கு வந்து நிறைய ஐட்டம்ஸ் பண்ணியிருக்கோம். தோடு, பிரேஸ்லெட்டு, நிலைக்கு மாற்ற தோரணம் இது செஞ்சுருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டு பேப்பர் எடுத்துக்கணும். ஸ்கேலும் பெண்ணையும் வச்சுக்கிட்டு ஒரு லைன், அதுக்கப்புறம் இது இப்படி ஒரு லைன் வரைஞ்சி இதை நாங்கள் கட் பண்ணணும். கட் பண்ண இந்த மாதிரி 2 பீஸ் கிடைக்கும். இதை வந்து மேலே இருந்து இப்படி சுருட்டிட்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த எண்டில் வந்து ஃபெவிகால் வச்சு ஒட்டிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய செஞ்சு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிறையா செஞ்சு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா நூலில் கோர்க்கணும். இந்த மாதிரி கோர்த்துட்டு இதில் நடுவில் இப்படி கட்டி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பிரேஸ்லெட்டு, தோடு, இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. நன்றி.